வணக்கம் நண்பர்களே, இன்வெர்ட்டர் வெல்டிங் மிஷினை சர்வீஸ் செய்ய பயன்படும் சர்வீஸ் புத்தகம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அது கூடவே உங்களுக்கு 30+ சர்வீஸ் வீடியோக்களும் கிடைக்கும். இந்த புத்தகம் யாருக்கும் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம் நண்பர்களே, இதான் நம்ம புக்கு. இந்த புக்கு யாருக்கெல்லாம் வேணும் அப்படிங்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏன் மேலே கொடுக்குற அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஒருவேளை நம்பர் சேஞ்ச் பண்ணிட்டா இது மட்டும் கமெண்ட்லேயே போய் மாற்றிட்டாலோ இந்த ஹெட்டிங்கில் மாற்றிட்டாலோ ஈஸியானது. ஸோ இது வந்து நம்ம புக்கு வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக வந்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாச்சுன்னா, மிஷினை சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, மல்டிமீட்டர். ஸோ நம்ம எந்த மல்டிமீட்டர் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சாரி, கேமரா டெஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ 2 மல்டிமீட்ரு. ஸோ இது வந்து இங்கே நான் மலேசியாவில் இருக்கேன். ஸோ இங்கே வந்து டிஐஒய் அப்படின்னு சொல்லி ஒரு ஷாப் இருக்குது. ஸோ அந்த ஷாப்பில் வாங்கின மல்டிமீட்ரு தான் இது, அனலாக் மல்டிமீட்ரு. அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம ஊரில் அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரி இங்கே ஷாப்பிங் சொல்லி ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷனில் வாங்கினது தான் இந்த ஆட்டோமேட்டிக் டிஜிட்டல் மல்டிமீட்ரு. ஸோ ஓகேங்களா. ஸோ இது அனலாக் மல்டிமீட்டர் நான் அன்றைக்கே எடுத்துகிட்டு வந்து பேட்டரியெல்லாம் மாட்டி வச்சுட்டேன். ஸோ சில நேரங்களில் வந்து வீடியோ எடுக்கும்போது வந்து 2 மல்டிமீட்டர் தேவைப்படுது. ஸோ 2 வால்டேஜை செக் பண்ணுறதுக்காக 2 மல்டிமீட்டர் தேவைப்படுது. ஸோ அந்த ரீசனுக்காக நம்ம வந்து அனலாக்கு ப்ளஸ் டிஜிட்டல் வாங்கிடுவோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த 2 மல்டிமீட்டருமே வாங்கிட்டோம். ஓகே. ஸோ அனலாக் பற்றி எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு அந்தளவுக்கு தெரியாது. ஸோ நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக டிசி வால்டேஜ், ஏசி வால்டேஜ், ஓம்ஸு, கண்டினியூட்டி மோடு, அதுக்காக இந்த அனலாக் மல்டிமீட்ரு. ஸோ டிஜிட்டல் மல்டிமீட்ரு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்ம ஊர் ரேட்டில் கிட்டத்தட்ட நிறைய ஒரு 4000-5000 கிட்ட ஷாப்பி, அமேசானில் வருதுன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மி. ஸோ மல்டிமீட்டர் வந்து பிராண்டே கொடுக்கல, பார்த்தீங்களா, அந்தளவுக்கு தான் இருக்குது. இது இங்கே இருக்கிறது எல்லாமே சைனாவில் இருந்து வரக்கூடியது தான். ஸோ மேட் இன் சைனா. ஸோ இதுதான் அந்த டிஜிட்டல் மல்டிமீட்ரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாச்சுன்னா, ப்ரோப் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரோப் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் நம்ம பழைய வீடியோ இப்போ யூடியூப் புக்கு வாங்கினவங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம அந்த மல்டிமீட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த மல்டிமீட்டர் வந்து வீட்டில் தம்பிகிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ அந்த ரீசனுக்காக இங்கே வந்து ஒன்று புதுசு வாங்கினேன். ஸோ ப்ரோப் வந்து நல்ல குவாலிட்டியாக இருந்தது. அது போக மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுறது ப்ளஸ்ஸு ஷார்ட் பண்ணுறது அந்த மாதிரி இதுவும் கொடுத்துருந்தாங்க. 6000 கவுண்ட் இருக்குது. அதுமாரி இங்கேயும் சமாடேட்டர். ஸோ இது நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு வேண்டாம் அப்படின்னா இது வளையாமல் இருக்கிறதுக்காக இதுக்குள்ளே வந்து நம்ம மாட்டிக்கலாம். ஸோ 2 மல்டிமீட்ரு ப்ரோப் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஹீட்டு எவ்வளோ ஹீட்டாக இருக்குது, எவ்வளோ டெம்பரேச்சர் பார்க்குறதுக்காக, இந்த ஹீட்டு சென்ஸ் பண்ணுறதுக்காக அந்த ப்ரோப்பும் கொடுத்துருக்காங்க. இது நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, இதில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேட்லாக் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்லா சூப்பரான கேட்லாக் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அந்த மல்டிமீட்டர் ரெசிஸ்டன்ஸு, ப்ரோக்கரு, டயோடு இதெல்லாம் எப்படி செக் பண்ணணும், எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு டீட்டெயில்டு கேட்லாக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஸோங்கிற வார்த்தை அடிக்கடி வருதுங்க, மன்னிச்சிருங்க. ஸோ செம்ம பையில் எனக்கு இந்த பை ரொம்ப பிடிக்கும், நம்ம பாட்டி சுருக்கு பை மாதிரி. ஸோ அந்த இதுதான் மல்டிமீட்ரு. ஸோ இதை பார்க்குறதுக்கு இதுக்கு முன்னாடி ஒன்று கிஃப்ட்டாக ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ 2 கிளிப்பு நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு 2 கிளிப்பு கொடுத்துருக்காங்க, கிளாம்பிங் கிளிப்பு. ஸோ நான் இதை தான் அந்த பல்பு யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணேன். இப்போ வந்து ஏசிக்காக யூஸ் பண்ண போகிறேன். ஸோ 2 கிளிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் மல்டிமீட்ரு. இதில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆட்டோ இருக்குது. ஸோ ஆட்டோ மோடு இருக்குது. ஸோ ஆஃபு, ஆட்டோ மோடு. இது வந்து ஏசி டிசி வால்டேஜு, இது வந்து மைக்ரோ வால்டேஜ் ஏசி டிசி. இதில் வந்து ஓம்ஸு, டயோடு, கண்டினியூட்டி மோடு, கெப்பாசிட்டரு. ஸோ அது இருக்குது. இது வந்து HSET. இது வந்து ஏசி ஆம்ஸு, ஏசி டிசி ஆம்ஸு. இது வந்து மைக்ரோ ஏசி டிசி ஆம்ஸு. ஸோ இது எல்லாமே இந்த ஒரு இதில் வந்துடுது. ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம என்னென்னா பேட்ரி போட்டுடலாம். இது வந்து பேட்ரி வந்து AAA சைஸ் பேட்ரி. நான் ஆல்ரெடி ஸோ அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது இங்கே வந்து கழட்டிடலாம். டபுள்யூ சைஸ் பேட்ரி. ஸோ இதுவும் இங்கே இருக்கிற ஒரு ஷாப்பில் தான், ஒன் ஷாப் அப்படிங்கிறதுலாம் வாங்கினேன். கிட்டத்தட்ட 2 ரிக்கெட்டு அப்படின்னா 40 ரூபா. 40 ரூபாய்க்கு 4 பேட்ரி. அவ்வளோதான், பேட்ரி மாட்டியாச்சு. லைட்டாக ஸ்க்ரூவை மட்டும் டைட்டன் பண்ணால் வேலை முடிஞ்சுது. ஓகேங்களா? ஸோ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஆன் பண்ண போகிறோம். ஓகே, ஆன் ஆகிடுச்சு. இது வந்து ஆட்டோ, இது வந்து ஏசி டிசி செக் பண்ணுறது. ஸோ ஒரே இதில் 2 இது இருக்கும்போது செக் பண்ணும்போது நம்ம மாற்றணும்னா மாற்றிக்கலாம். இப்போ இங்கே டிசி இருக்குங்களா, ஏசியாக மாறிடுச்சிங்களா, அட்ஜஸ்ட் ஃப்ரீக்வன்சி மாறிடுச்சிங்களா, பர்சன்டேஜ், மறுபடியும் டிசி. ஸோ இதே மாதிரி தான் இங்கேயும் பாருங்கள். இப்போ வந்து ஓம்ஸில் இருக்குது. டயோட் மோடு, கண்டினியூட்டி மோடு, மைக்ரோ ஃபேரட்டு, ஓம்ஸு. ஸோ நம்ம வந்து மறுபடியும் ஆஃப் கொண்டு வந்தோம். இப்போ வந்து நம்ம இதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ மல்டிமீட்டர் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இதில் வந்து நல்ல ஒரு பிராண்ட் ஒன்று உண்டு. பேர் சடார்னு வரமாட்டேங்குது. ஸோ ஓகே ஓகே தெரியுதுங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணுறோம். சுவிட்ச் போர்டு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் இங்கே மலேசியாவில் இருக்கிற சுவிட்ச் போர்டு. பட் இது வந்து மல்டி டைப் அப்படிங்கிறதுனால இதை வாங்கியிருக்கோம். இப்போ வந்து நம்ம ஆட்டோவில் வச்சுருந்தோம். ஆட்டோவில் வைக்கும்போது எதுவுமே காமிக்கலை. நம்ம வந்து $248 $249 ஏசி. இப்போ வந்து நம்ம ஆட்டோவில் தான் வச்சுருக்கோம். ஸோ 225 வால்ட் 250 வால்ட் ஏசி வந்து அதை ஆட்டோமேட்டிக்காக காமிச்சிருது. ஓகே, நம்ம டிசி செக் பண்ணுறது, பேட்டரியில் செக் பண்ணால் டிசி வருமா? டிசி பேட்ரி எடுத்துருக்கோம். இந்த சின்ன பேட்ரி எடுத்துருக்கோம். ஸோ பேட்டரியுமே இதில் வந்து என்ன போட்டிருக்காங்க, 1.5 வால்டேஜ் தான் போட்டிருக்காங்க. ஸோ பேட்டரியில் வந்து 1.5 வால்டேஜ் ட்ரிபிள்ஏ பேட்டரி போட்டிருக்காங்க. ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு, மைனஸுக்கு மைனஸு. 1.5 வால்டேஜ் டிசி. நம்ம வந்து எதில் வச்சுருக்கோம், ஆட்டோவில் வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஆட்டோவில் வைக்கும்போது இது நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், டிசியில் வைக்கும். டிசியில் வச்சு செக் பண்ணும்போதும் 1.5 வால்டேஜ் டிசி வந்துடுது. ஸோ இப்போ வந்து நம்ம ஏசியில் செக் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இங்கே என்ன இருக்குன்னு பாருங்கள், டிசி இருக்குது. இப்போ ஏசியாக மாறிடுச்சு. 249 வால்ட்டு ஏசி. ஸோ நமக்கு வந்து இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம கொஞ்சம் பேசிக்காக எல்லாமே கற்றுக்கிறதுனால நமக்கு ஏசி டிசி இல்லாமல் ஆட்டோ இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பேசிக்காக முதல்ல வந்து கற்றுக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் இன்னொரு பெரிய ப்ளஸ் அப்படின்னாச்சுன்னா கெப்பாசிட்டர் மோடு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ இதுதான் மைக்ரோ ஃபேரட் கெப்பாசிட்டர். இது மைனஸு ப்ளஸ்ஸு. ஸோ ஓகே, இது வந்து நம்ம கெப்பாசிட்டர் வேல்யூ இதுவும் நெட்டில் இருந்தால் ஆர்டர் போட்டோம். ஸோ இது கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம சார்ஜ் பண்ணி பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ அந்த கெப்பாசிட்டர் மட்டும் நான் உங்களுக்கு ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். ஸோ நம்ம கெப்பாசிட்டர் போது ஏசி, டிசி வோல்டேஜ் எல்லாமே இருக்குது, ஆன் ஆஃப் எல்லாமே இருக்குது. ஸோ எனக்கு இந்த மல்டிமீட்டர் பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. பிராண்ட் வந்து வெளியே மென்ஷன் பண்ணாமல் உள்ளே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இதே மாடலில் தான் நிறைய வரும். இது வந்து zoyi மாடலு. ஸோ நம்ம இதில் இன்னும் அனாங் அப்படின்னு சொல்லி 2-3 மாடல் இருக்குது. நான் ஆல்ரெடி இந்த மல்டிமீட்டர் யூஸ் பண்ணதுனால எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அந்த ரீசனுக்காக நம்ம வந்து இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டர் வாங்கலாம். இப்போ அனலாக் மல்டிமீட்டரில் இப்போ என்ன பண்ணுறோம், டிசியில் 1000 வச்சுருறோம். 1000 வச்சுட்டு பார்க்கும்போது எவ்வளோ வருது பாருங்கள். இப்போ 1000 அப்படின்னாச்சுன்னா மேலே உள்ளது முதல்ல உள்ளது. அப்போ 0லேருந்து 2, 200, 210, 220, 230 கிட்டத்தட்ட 230 வால்டேஜ் இருக்குது. இதில் 249 காமிச்சிச்சு, இதில் 230 காமிக்கு. இது கொஞ்சம் லோக்கல். ஸோ கொஞ்சம் முன்னப்பினா அப்படி தான் இருக்கும். ஸோ ஒரு 230+ வந்து நமக்கு அனலாகில் காமிக்கு, இது வந்து டிஜிட்டலில் காமிக்கு. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால நம்ம இது வாங்கினோம். நன்றி.